இன்றைக்கி நம்ம வந்து தீபாவளிக்கு ஒரு ஸ்வீட் செய்ய போகிறோம். அது கொஞ்சம் நெய் ஊற்றிக்கிறோம். நெய் வந்து சூடான உடனே ஒரு டம்ளர் பால் வச்சுருக்கோம். இந்த பாலை தூக்கி ஊற்றுறோம். நம்ம இப்போ வந்து சீனி வச்சுருக்கோம், 1/2 கப்பு சீனி, அதையும் போடுறோம். இப்போ நம்ம என்ன செய்கிறோம், மைதா மாவு எடுத்து வச்சுருக்கோம், ஒரு 1/4 கப். அதை வந்து நல்லா கரைச்சிக்கிறோம். அடுப்பை வந்து ரொம்ப குறைச்சி வச்சுக்கிட்டு தான் இந்த வேலை செய்யணும், எல்லாம் ரொம்ப கெட்டியாகிடும். அடுப்பை ரொம்ப குறைச்சி வச்சுருக்கேன், கெட்டி இல்லாமல் நம்ம கிண்டோம். இதை கிண்டிக்கிட்டு இருக்கும்போது 1 கப்பு வந்து பால் மாவு, மில்க் பவுடர் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நம்ம வந்து கட்டி இல்லாமல் நல்லா கிண்டோம். நம்ம இந்த மாதிரி கட்டி இல்லாமல் கரைச்சிடணும். கரைச்சி கை விடாமல் நம்ம வந்து அல்வா கிண்ட மாதிரி கிண்டிக்கிட்டே இருக்கணும். இந்த ஸ்வீட் வந்து நம்ம மில்க் பவுடர் போட்டிருக்கிறதுனால ரொம்ப சூப்பராக இருக்கும். கொஞ்சம்தான் நம்ம மைதா போட்டிருக்கோம், முக்கால்வாசி வந்து நம்ம பால் மாவு தான் போட்டிருக்கோம். பால் வந்து தண்ணி ஊற்றாத பால் வந்து ஒரு 300 கிராம் விட்டால் காய்ச்சி வச்சுருந்தேன், அதையும் 1 டம்ளர் ஊற்றிருக்கு. சீனி வந்து நமக்கு யாராவது போட்டால் போகும், ரொம்ப எல்லாமே இனிப்பு தானே, அதனால் ரொம்ப இனிப்பாக இருக்கும். இதை கைவிடாமல் இப்படியே கிண்டிக்கிட்டு இருக்கோம். இந்த மாவை வந்து இந்த மாதிரி கெட்டியான பதத்துக்கு சட்டியில் ஒட்டாத அளவுக்கு நம்ம கிண்டணும். இந்த அளவுக்கு வந்துச்சுன்னா நல்லா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த ஸ்வீட்லேயே நம்ம கிண்ட வேண்டியது. இதை வந்து நல்லா ஆற வைக்கணும். ஆற வச்சு இதை நம்ம வந்து ஒரு டிசைன் பண்ணி உங்கள்கிட்ட காட்டுறேன். இந்த சூடான பாத்திரத்தில் இந்த சூட்லேயே இது வந்து நல்லா திரண்டு வரும். பாத்திரத்துலேயே ஒட்ட மாட்டேங்கி ஊற்றிங்களா, நம்ம வந்து நெய் ஊற்றிருக்கோம், நெய்யில் தான் பாலை வந்து ஊற்றணும். அதனால் அந்த பாத்திரத்தில் ஒட்டாமல் நல்லா கெட்டியாக வரும். வெள்ளையாக கிண்டி வச்சுருந்தோம்ல மாவு, பால் மாவு, அமுல் எல்லாம் போட்டுக்கணும், மைதா மாவு, அதை வந்து கொஞ்சம் எடுத்து கொஞ்சம் கலர் போட்டு இந்த மாதிரி ஒரு உருண்டையாக உருட்டி வச்சுக்கணும். நான் ஒரு 3 கலரு உருட்டி வச்சுருக்கேன். இந்த மாதிரி எல்லாம் உருட்டி நீல வாக்கில் வச்சுக்கிறோம். இது வந்து சிவப்பு கலர். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன், கையில் ஒட்டாமல் இருக்குது. இந்த ஸ்வீட் வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் தீபாவளிக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, பிள்ளைங்களுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நான் கொஞ்சம் தான் போட்டுக்கேன் கலரு, ரொம்ப போடலை. ரொம்ப போட்டோம்னா கலராக வரும். நமக்கு சில பேர் நினைப்பீங்க கலராக போட்டு கொடுத்துட்ருக்காங்க, அதனால் கொஞ்சமாக தான் கலர் போட்டேன். ஒரு 3 கலரு நான் போட்டிருக்கேன், பச்சை, மஞ்சள், இது வந்து ஆரஞ்சு, 3 கலர் போட்டிருக்கேன். 3 கலர் போட்டு இந்த வச்சுருக்கோம். இதை வந்து நம்ம மொத்தமாக வச்சு சாப்பிடுவோம். நம்ம வந்து நெய்யை தொட்டுக்கிட்டு இப்படி சப்பாத்தி எனக்கா தட்டி வச்சுக்கிறோம். இந்த மாதிரி பரப்பி வச்சுக்கிட்டு நல்லா உணவோல பரப்பிக்கிட்டு இப்போ வந்து நம்ம உருட்டி வச்சுருக்கிறோம்ல மஞ்சள் மாவு, இதை வந்து நம்ம இதுக்கு மேலே வச்சு இப்படியே மூடணும். இதை இப்படி வச்சு நல்லா மூடிக்கிட்டு இந்த மஞ்சள் தெரியாமல் அந்த மாதிரி தட்டி வச்சுக்கிறோம்.
தப்பி வச்சுட்டு அடுத்து பச்சையை வைக்கணும். பச்சையை வச்சு இதவும் இந்த மேலே போட்டு இப்படி முடிக்கிறோம். நல்லா ஒரு ரோல் மாதிரி உருட்டி வச்சுக்கிறோம். இப்படி ஒன்று போட. அடுத்து இந்த ஆரஞ்சு வச்சுக்கிறோம். இது இன்னும் காயணும். இது கொஞ்சம் இன்னும் ஆறுனா தான் நமக்கு நல்லா ஒரு ஒழுங்காக வரும். இதை வந்து நம்ம என்ன செய்யணும்னா கொஞ்சம் நேரம் வெளியே வச்சுருந்துட்டு அப்படியே நம்ம பீசரில் வச்சிடணும். பீசருக்குள்ளே வச்சிட்டோம்னா ஒரு 4 மணி நேரம் வச்சுருங்க பீசரில். அப்போ தான் நமக்கு இது வந்து கெட்டியாக நம்ம பீஸாக வெட்டுறதுக்கு சரியாக வரும். இதை வந்து நம்ம வெளியில் வச்சோம்னா கொலன்னு இருக்கும், அல்வா மாதிரி இருக்கும். இதை நம்ம என்ன செய்கிறோம்னா இப்படி நல்லா ஒன்று போல் ஊட்டி இந்த கலர் தெரியாத அளவுக்கு இந்த வெள்ளை மாவை வச்சு பரப்பி விட்ருவோம். நெருத்தியாக இருக்குது, ரொம்ப குலைவாக இருக்குது. இதை இந்த மாதிரி ஒரு டப்பா எடுத்து இந்த டப்பாக்குள்ளே வச்சு மூடியை வச்சு மூடி அப்படியே நம்ம பீசரில் வச்சிடும். பீசரில் வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு அடுத்து வெட்டும் போது நல்லா கல் மாதிரி. இதை நான் வெட்டி உங்களுக்கு காட்டுறேன். நம்ம தீபாவளிக்கு ஒரு ஸ்வீட் செஞ்சுருந்தோம். அதை வந்து 4 மணி நேரம் பீசரில் வச்சு எடுத்துருக்கேன். கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்குது. இப்போ அதை வந்து வெட்டி பார்ப்போம். நம்ம உடனே வெட்டினோம்னா நமக்கு பால்கோவா மாதிரி இருக்கும். நம்ம இப்படி வந்து ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் பீசரில் வச்சுட்டு வெட்டினோம்னா நமக்கு இப்படி வெட்டுறதுக்கு தோதாக இருக்கும். இந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து நமக்கு சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும், பெரிய ஆளுகளுக்கும் பிடிக்கும். சின்ன பிள்ளைகளும் இதை சாப்பிட்றதுக்கு ரொம்ப விரும்புங்க. நீங்கள் தீபாவளிக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். சின்ன பிள்ளைய ஊர்லேருந்து வந்தாலும் சரி, நம்ம வீட்டுகளில் இருக்கிற பிள்ளைனாலும் சரி, நீங்கள் இப்படி செஞ்சு கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி கலராக இருக்கிறதுனால பிள்ளைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். இதில் என்ன கலர்னாலும் நம்ம போட்டு கலந்து செய்யலாம். என்கிட்ட இந்த கலர் இருந்ததுனால நான் அதை போட்டு செஞ்சுருக்கேன். இது வந்து ஒரு பால்கோவாவோட அதிகமான டேஸ்ட்டில் இருக்கும். ஏன்னா நம்ம இது வந்து எல்லாமே பால் தான். கொஞ்சம் இருகா வரணுங்கிறதுக்காகத்தான் கொஞ்சம் நம்ம வந்து மைதா மாவு போட்டிருக்கோம். பால் மாவு தான் அதில் காவாசி தான் மைதா மாவு. அப்புறம் பால், நெய் இதில் நம்ம செஞ்சதுனால இது வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். பால்கோவை விட டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஸ்வீட்லாம் நமக்கு வந்து பேக்கரியில் தான் கிடைக்கும். இதை நம்ம வீட்டில் செஞ்சோம் அப்படின்னா நமக்கு வந்து தாராளமாக பிள்ளைய கூட 2 சாப்பிடுங்க. அதுக்காக தான் நம்ம வீட்டில் செய்கிறது. இதை வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள்.